நீங்க தமிழ்நாட்டில் இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு மிஸ் பண்ணாம போயிட்டு வாங்க. அண்ட் நிறைய பேர் போயிருப்பீங்க. அப்படி போகாதவங்க இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த இடத்தோட பேர் கொல்லிமலை. எக்ஸாக்டா நாமக்கல்ல இருந்து 54 கிலோமீட்டர்ல லொக்கேட் ஆயிருக்கு. அண்ட் நாங்க போகும்போது ரோடே தெரியல, சுத்தமா ஃபுல்லா பனி மூடிடுச்சு. மொத்தமா இந்த ஹில்ஸ்ல 71 ஹேர்பின் பெண்ட் இருக்கும். நீங்க பைக் ரைட் பண்றதுக்கும் கிளைமேட்டை என்ஜாய் பண்றதுக்கும் செமையான பிளேஸ் தான் இந்த கொல்லிமலை. இங்க நிறைய ஃபேமஸான பிளேசஸ்ல இருக்கு. 2000 வருஷம் ஓல்டு அரப்பளீஸ்வரர் கோயில், அப்புறம் சேக்குப்பாறை வியூ பாயிண்ட்லாம் இருக்கும். பட் இதெல்லாம் எல்லாத்தையும் விட என்னுடைய பர்சனல் ஃபேவரட் இந்த ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸ் தான். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இயர்லி ஒன்ஸ் ஆச்சு நான் கண்டிப்பாக போயிட்டு வந்துடுவேன். இந்த ஃபால்ஸ் போகணுன்னா மொத்தம் 1000 ஸ்டெப்ஸ் பக்கமாக நீங்கள் கீழே இறங்கணும். ஸ்டெப்ஸ்லாம் ரொம்பவே ஸ்லாண்டிங்காக இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. ஃபைனலாக அந்த ஸ்டெப்ஸ்லாம் இறங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பரான வியூவில் 300 அடி ஹைட்டில் இருந்து தண்ணி விழுற அந்த ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸில் நீங்கள் குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். தண்ணி ஐஸ் மாதிரி இருக்கும். இறங்குற வரையும் தான். ஒன்ஸ் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா எகைன் திரும்பி வர மனசே இருக்காது. அண்ட் நீங்கள் இந்த பிளேஸ்க்கு போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் ஆச்சு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இது